பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு வாங்க பார்த்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் பச்சைப்பயிர் தோசை தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. இதுக்கு கார சட்னி நான் ரெடி பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கு என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள் ரைஸ் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ வாங்க டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. நான் சாதத்தை குக்கரில் வைக்கல, கிளறி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நான் காலிஃப்ளவர் பக்கோடா தாங்க நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொய்யாக்காய் ஒன்று இருந்துச்சு, அதையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.